Hello friends, welcome back to our channel Crafting with Tiny World. So this செய்யறதுக்கு நான் ரெக்டாங்குலரான வுடன் பிளாங்க் பீஸ் ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கு ஈக்குவலாக 2 ஸ்பூன் ஃபெவிகால் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா பேஸ்ட் கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சப்போஸ் இது ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா 1 or 2 drops ஆஃப் வாட்டர் சேர்த்துக்கலாம். பட் ரொம்ப வாட்டர் சேர்க்கக்கூடாது. ஸோ நல்லா ஒரு க்ரீமான பேஸ்ட் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வுடன் பிளாங்க்கில் இந்த நம்ம மேக் பண்ண பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ இந்த பேஸ்ட்டை இந்த பிளாங்க் ஃபுல்லாக ஈவனாக அப்ளை பண்ணிக்கிறேன். எல்லா ஏரியாவும் கவர் பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம மிக்ஸ் பண்ண பேஸ்ட்டை கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம டெக்ஸ்சர் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ டீ எஃபெக்ட் கொடுக்குறதுக்காக நான் பேரட் நைஃப் வச்சு ஜஸ்ட் வந்து ஸ்க்ராட்ச் பண்ணி விடுறேன். அதேமாதிரி சர்க்குலர் ரிங்ஸும் க்ரியேட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் ஒரிஜினல் டீ எஃபெக்ட் வந்து வரும். நீங்கள் எந்த ஷார்ப் ஆப்ஜெக்ட்லனாலும் இதை நீங்கள் செய்யலாம். ஸோ இது நல்லா காயட்டும். இது நல்லா காய விடணும் கம்ப்ளீட்டாக. ஒரு ஒயிட் ஷீட்டில் பேரட் டிசைன் வரைஞ்சிக்கோங்க. 2 பேரட் டிசைன் நான் வரைஞ்சி கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 2 பேரட் டெம்ப்ளேட் வந்து கிடச்சிருச்சு. நீட்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பேஸ் மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் மோல்டட் க்ளேவை மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஸோ அதை நம்ம ஃப்ளாட்டாக உருட்டி எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு மேலே இந்த பேரட் டெம்ப்ளேட்டை வச்சு நான் அதேக்கேற்ற மாதிரி டிசைன் வந்து கட் பண்ணி எடுக்க போகிறேன். பேரட் ஷேப்புக்கு வந்து க்ளேயை கட் பண்ணியாச்சு. இப்போ அந்த பேப்பரில் வந்து க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அதோட சேர்த்து ஸ்டிக் பண்ணிடலாம். ஸோ இப்போ இதை பேஸை டெம்ப்ளேட்டாக வச்சு நம்ம ஷேப் ப்ராப்பராக பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பேரட்டோட பீக்கை வந்து ஷேப் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிடலாம். விங்ஸ் வந்து எம்போஸ்டாக இருக்கிறதுக்கு விங்ஸ்க்கும் நான் டெம்ப்ளேட் கட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அந்த டெம்ப்ளேட்டை பேஸாக வச்சு விங் ஷேப் வந்து ஃபார்ம் பண்ணிடலாம். ஸோ ஃபார்ம் பண்ணிட்டு மேலெலாம் நல்லா ஸ்மூத் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் இம்ப்ரெஷன் கொடுக்க போகிறோம். ஸோ ஒன்ஸ் அந்த ஸ்மூத் ஆனதுக்கப்புறம் நான் க்ளே டூலை வச்சு இம்ப்ரெஷன் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் பேரட் எப்படி செஞ்சோமோ அதேமாதிரி செகண்ட் பேரட்டையும் நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஸோ இதுக்கும் இன்னொரு டெம்ப்ளேட் கட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதை பேஸாக வச்சு இதோட எக்ஸஸையும் கட் பண்ணி எடுத்துடுறோம். ஸோ பேரட் ஷேப் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம் ஈஸியாக இந்த மாதிரி. ஸோ அப்புறம் கார்னர்ஸ் அண்ட் எட்ஜஸை ஸ்மூத் பண்ணிவிட்டு பீக் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ கட்டரை வச்சு கட் லைன் வந்து மார்க் பண்ணுறேன் பீக்கில். நெக்ஸ்ட்டு பேரட்டோட லெக்கை செய்கிறதுக்கு ஒரு தின்னான காயிலுமே ரோல் பண்ணிக்கிறேன். ஸோ அதை ரெண்டுத்தையும் சேர்த்து ஜாயின் பண்ணி லெக்காக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ பேர்டோட ஃபீச்சர்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிட்டோம். விங்ஸும் ரெடியாக இருக்குது. ஸோ லேட்டராக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் வந்து காஞ்சிருச்சு. ஸோ இப்போ அதை வந்து நம்ம பெயிண்ட் பண்ணிடலாம். நான் அதுக்கு வந்து பர்ன் சியானா கலர் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா பர்ன் சியானா ஆல் ஓவர் த போர்டு வந்து நான் கொடுத்துக்கிறேன். இப்போ நான் சில ஏரியாவில் மட்டும் டார்க் ப்ரௌன் கலர் அங்கங்கே கொடுத்துருக்கேன். அதேமாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரும் அங்கங்கே நான் வந்து எஃபெக்டாக கொடுக்குறேன். ஸோ ரியலிஸ்டிக் வுட் எஃபெக்ட் கொடுக்குறதுக்காக இந்தமாதிரி மற்ற கலர்ஸையும் மர்ஜ் பண்ணி யூஸ் பண்ணுறோம். ஸோ அவ்வளோதான், இந்த பிளாங்க்கில் நம்ம வுடன் எஃபெக்ட் கொண்டு வந்தாச்சு. ஒன்ஸ் நீங்கள் இந்த டெக்ஸ்சரோட ஹாப்பி ஆகிட்டீங்கன்னா கலரை கொடுக்குறத நீங்கள் ஸ்டாப் பண்ணிடலாம். ஸோ பேக்ரவுண்டுக்காக வுடன் டெக்ஸ்சர் வந்து ஃபினிஷ் கொடுத்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம பேரட்டோட விங்ஸை வந்து அதோட ஒட்டிடலாம். அதுக்கு முன்னாடி நான் அந்த பேரட்டை வந்து பெயிண்ட் பண்ணிடுறேன். ஸோ நான் 2 பேரட்டையும் பெயிண்ட் பண்ணி முடிச்சுட்டு ஒரு பேரட்டுக்கு வந்து டார்க் க்ரீன் யூஸ் பண்ணியிருக்கேன். இன்னொரு பேரட்டுக்கு வந்து க்ரோம் எல்லோ யூஸ் பண்ணியிருக்கேன். அதேமாதிரி பிளாக் கலர் பெயிண்ட் யூஸ் பண்ணி டீட்டெயிலிங்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இந்த 2 பேரட்டுக்குமே வந்து நான் க்ளூ அப்ளை பண்ணி அதோட விங்ஸை வந்து ஒட்டிடுறேன். ஸோ இப்போ 2 பேரட்டும் ரெடி ஆகிடுச்சு. இதோட பேஸில் வந்து நம்ம ஸ்டிக் பண்ண வேண்டியதான். ஸோ நான் பேக் சைடில் வந்து இப்போ நான் திரும்பி ஃபேப்ரிக் க்ளூ அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிவிட்டு அதை வந்து நான் அந்த வுடன் சர்ஃபேஸில் வந்து பேஸ்ட் பண்ணிடுறேன்.
ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 கலர் பேரட் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து எல்லோ கலர் பேரட், இன்னொன்று க்ரீன் கலர் ஷேட் பேரட் பண்ணியிருக்கேன். இந்த 2 பேரட்டில் உங்களுக்கு எந்த பேரட் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் டாட்டா, பை பை, டேக் கேர்.